एरिया पावर हाउस ले 1000 मेगावाट इलेक्ट्रिसिटी इल्लिया निंगे என்ன சொல்றாங்க எனக்கு வீட்ல மட்டும் ஒரு பல்ப் வேணும் சார் அதிலே बिजली வராதுங்க சார் நீங்க சொல்றாங்க பெரிய கோடி கோடி ரூபாய் இருக்கு நமக்கு மட்டும் கொஞ்சம் ஆயிரம் வேணும் அதோ வராதுங்க அத ஒரே காரணம் ஒரு கனெக்ஷன் சரியில்லை உங்களுக்கு எனது டிபார்ட்மென்ட்ல கனெக்ஷன் சரியில்லை இதே கா அமைச்சர் சார் சொல்றாங்க என்ன கமிஷனர் நீங்க இங்க சென்னையில் வந்து பேசுற பெரிய பெரிய போங்க டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு கனெக்ஷன் சரி பண்ணனும் கனெக்ஷன் சரி பண்ணனும்னா ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் விசாயிகளுக்கு உதவி வரும் சரி சார் இப்போ நெக்ஸ்ட் சி இதே மாதிரி உங்கள் மைக்ரோ இரிகேஷன் தேனி டிஸ்ட்ரிக்ட்ல நல்ல மைக்ரோ இரிகேஷன் பண்ணிட்டாங்க अंदा माइक्रो इरिगेशन ले 50% सब्सिडी इरुक्कुदु नेक्स्ट प्लीज नेक्स्ट नेक्स्ट इप्पो उंगल डिस्ट्रिक्ट ले इंदा अल्ला डिस पारेंगा 9 कंपनी रजिस्टर्ड इरुक्के इंदा कंपनी ले पोयिट्टु नींगे रेट फिक्स पन्निट्टु नींगे ले माइक्रो इरिगेशन सिस्टम वांगिट्टु एनक्कु बिल कोडुंगो बिल कुर्ता 50% सब्सिडी निंगे वांगला इले सर हाँ आधे ना चल रहा है निंगे एक भी ना चल रहा है कनेक्शन सही नहीं आधो ना इप्पो पेशन है मुदले उंगल को इनफॉरमेशन उंगल को इनफॉरमेशन इरके देना अंगे पोयते केकनो एंड द कनेक्शन सर रेंट पक्कों कनेक्शन वरनो ना व्यवसाय को ना केक रहे हैं एवलो वर्षो आए ची निंगे हॉर्टिकल्चर ऑफिस पोट हैं एंडा सर हॉर्टिकल्चर ऑफिस एंडा पक्का मेरे के तेरी याद है सर निंगे एवलो टाइम निंगे पोर कहेंगे हॉर्टिकल्चर डिपार्टमेंट ले तेरी याद है इल्लिया सर पंजाब ले एंडा एग्रीकल्चर डिपार्टमेंट व्यवसाय कल उरे कुडम्ब मारी रखे कुडम फैमिली मारी फैमिली ले मैरिज फंक्शन इरका बर्थ फंक्शन इरका अदर इरका इदो इरका नंबर वन इनविटेशन यार को बहुत है एग्रीकल्चर डिपार्टमेंट ऑफिसर के व्यवसाय के ले डिपार्टमेंट है नल्ला आंगे कनेक्शन इरके अंदा मारी से निंगे अवर वार वार ले देना निंगे पॉइंट कूपटेंगे निंगे पॉइंट सोलंगा ये एवलन वाला चीनी वर ले आ इंदा मारी नमको वेनो नेक्स्ट प्लीज इप्पो जास्ती टाइम आई ची नन्नला क्विक का पेस्ट है नेक्स्ट प्लीज सर इंदा मुपदा मई तेदी ले उरु डेलीगेशन वांदा था अमाइचे रहिया को वाले एसोसिएशन डेलीगेशन अमाइचे सर को चेन्नई ले वांदा पाते हैं ना अंदर टाइम दिल्ली ले रखे ना वंद माइचर सर का फोन वंदे जी एना कमिश्नर सर तेनी रिंद कुंजो व्यवसायिकल वंदे दा अवे चिन्ना कुंजो डिमांड इरिका निंगे पारंगा सरी सर ना पार करें ना सुत एने का एन्ना मंसले इरिका समाल ऐतो चिन्ना मारी डिमांड इरिका दा परवाह ले पलना सर एन्ना डिमांड इरिका अवर एन्ना वारो 2000 हेक्टेयर के वाले वैनों, ऐपर एक पैक हाउस वैनों, ऐपर एक फॉरेन डेलीगेशन पोनो वधो वैनों, सर सरी ना पाक ना, इल्ले ना अंगे 13th ले पोरा आधे गुल्ले ला रेंज पलना, आधो नमा माइचर का स्पीड, सो सर इन दिस 13 मूप 13 डेज ले ना पनीटा है ना कुंजो क्विकले चोल रहा है नेक्स्ट प्लीज, सर एक इन्ना मॉडल निंगे पारंगो सर अल्लाह व्यवसायिकल स्पेशली बनाना व्यवसायिकल सर ना अल्लाह किटे पेसिटे सर एज पर योर इंस्ट्रक्शन उरु मॉडल रेडी पनीटा है अंदा मॉडल ले उरु इरिगेशन कंपनी उरु टॉप टिश्यू कल्चर कंपनी अद सेत उरु मॉडल रेडी पनीटा है अवर उंगल का फुल एक्सटेंशन हेल्प माइक्रो इरिगेशन
टिश्यू कल्चर अवर तरुवारे अवर एक्सटेंशन सपोर्ट नम तुरायरिंद अवर सपोर्ट पन्रांगा सपोर्ट पन्नेटे मार्केटिंग का ऑल्सो सपोर्ट पन्रांगा और फुल मॉडल रेडी पन्नेटे इप्पो पारंगा इंद मारी रेडी पन्नेटे सो I think sir, I will either peria irikka, but adho venda. Adhik mele sir, maichar sir, kenna instruction irikka. Sir, announce palna. Anal, namak titangalle, vale palam matto illa. Maa palam, kesho, koko, drachi palam. Ungulka enna focus crop le, enna udvi veno, alla udvi namma scheme le irikkudu. தேவே செய்த நீங்க கொஞ்சம் ஆக்டிவ் பண்ணிட்டு ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸ் போயிட்டு அவரு கேட்கணும் நிறைய ஸ்கீம் இருக்கு நம்ம ஷேர் எங்கே நமக்கு ஏதோ வேணும் இந்த மாதிரி இருக்குதுன்னா வி வில் ஆல்சோ பி ஏபிள் டு ஷோ சம் பர்ஃபார்மன்ஸ் டு ஆனரபிள் மினிஸ்டர் சார் எனி அதர் இன்கன்வீனியன்ஸ் ஏதோ மாதிரி தப்பா சொல்லியிருக்கேன் ஐ அப்பாலஜைஸ் தமிழ் சரியில்லை இதுக்கா ரொம்ப சாரி பாக்கி அல்ல நன்றி வணக்கம் சார் வாழை உற்பத்தியாளர் சங்க தலைவர் திரு நாராயணசாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள் மாண்புமிகு தமிழக வேளாண் துறை அமைச்சர் அவர்களே மாண்புமிகு தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களே உயர்திரு வேளாண் செயலாளர் அவர்களே உயர்திரு வேளாண் ஆணையர் அவர்களே உயர்திரு தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களே அறிஞர்களே ஆராய்ச்சியாளர்களே பெருமக்களே விவசாயிகளே எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கம் தேனி பொதுவாக தேனியில் குறைந்தது 50 ஆண்டுகளாக நாங்கள் வாழை விவசாயம் செய்கின்றோம் கடந்த காலங்களில் நீர் வளம் மிகவும் அதிகமாக இருந்தது மேலும் மண் வளமும் நல்ல மண் வளம் தட்பவெப்பநிலையும் வாழைக்கு ஏற்றபடி இருந்தது நன்றாக விவசாயம் செய்தோம் நன்றாக வரவும் வந்தது தட்சமையும் நீர் வளமும் குறைந்து விட்டது மழை வளமும் இல்லை ஆகவே எங்களுக்கு வாழையை தவிர வேற விவசாயம் செய்வதற்கும் சூழ்நிலைகளும் இல்லை காரணம் நாங்கள் அதிலே வந்து பழகிட்டோம் ரெண்டாவது தென்னையை போட்டோம் தென்னைக்கும் தண்ணி பற்றாக்குறையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் இந்த வாழையை வந்து நாங்கள் உலக தரத்துக்கு உயர்த்தணுங்கிற ஒரு நோக்கத்தில் ஐயா வேளாண்மை ஐயா அவர்களை போய் நாங்கள் சந்தித்து எங்கள் ஏரியாவுக்கு நிறைய நீங்கள் வாழைக்காக இன்றைய தொழில்நுட்பம் அதிநவீன தொழில்நுட்பத்தை புகுத்துறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி சொன்னோம் நாங்களே எதிர்பார்க்கல ஐயா இவ்வளவு சீக்கிரத்தில் இவ்வளவு எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்று உடனே வந்து ஆணையரை கூப்பிட்டு ஒரு தேதியை கொடுத்து இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் போய் சர்வே பண்ணி என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க நேற்று ஆணையர் வந்து நம்ம ஏரியா ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்துட்டாருங்க பார்த்துட்டதில் இந்த தட்பவெப்ப நிலையில் இருக்கிற வாழை வந்து ஏற்றுமதிக்கு நல்ல ஒரு வாய்ப்புள்ள நல்ல ரகமான வாழை அப்படிங்கிறத அவரும் உணர்ந்துட்டாருங்க மேலும் வந்து ஏற்றுமதி இருந்தால்தான் நம்மளுடைய வாழை உற்பத்தியை வந்து ஓரளவுக்கு அளிக்க முடியும் நமக்கும் ஒரு நல்ல காசு பணம் பண்ண முடியும் அந்த ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா மற்ற நாடு பிலிப்பைன்ஸ் போன்ற மற்ற நாடுகள்லேருந்து இந்த கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு வாழை ஒரு கப்பலில் போகணும்னா குறைஞ்சது ஒரு 28 நாள் 30 நாள் ஆகும் ஆனால் நம்ம தேனியிலிருந்து இந்த கல்ஃப் கண்ட்ரிக்கு போகணும்னா ஒரு 5 நாளையில் போய் சேர்ந்துடும் அதனால் நமக்கு வந்து நிறைய வந்து அந்த கப்பலுடைய ஃப்ரைட்ஸ் இதெல்லாம் அதாவது வாடகை இதெல்லாம் நமக்கு மிச்சமாகும் மேற்கொண்டு வந்து தரமான வாழையை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும் இன்னைக்கு இந்தியாவில் வந்து மற்ற மாநிலத்தினுடைய வாழையை விட தேனி வாழை வந்து அந்த கீப்பிங்னு சொல்லுவாங்க அதாவது அழுகாமல் இருக்கிற தன்மை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அதே மாதிரி இனிப்பும் கூடுதலாக இருக்கும் அதனால் இது உலக சந்தையில் வந்து ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய ஒரு வாழை ரகமாக இருக்குது அதுலேயும் நாங்கள் வந்து முன்னாடியெல்லாம் பல ரகம் போட்டு இப்போ G9 கிரேன் 9ங்கிற ஒரு வெரைட்டியை
இப்போ வந்து இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருக்காங்க அந்த வெரைட்டிக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு அத வந்து பல்ப் அதாவது கூழ் எடுக்கிறதுக்கு அது நல்ல ரகம்னு சொல்லி சொல்றாங்க அதனால இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குிறதுனால அமைச்சர் அவர்களும் அதிகாரி அவர்களும் உங்களுக்கு வந்து இந்த வாழை வியாபாரத்துல ரொம்ப அட்வான்ஸ் அதாவது ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பத்தை கொடுக்கிறதுக்கான அந்த இதுகளை பல்கலைக்கழகம் மூலமாகவும் உயர் அதிகாரிகள் மூலமாகவும் எங்களுக்கு தர வேணும்னு கேட்டுக்கிறோம் ரெண்டாவது வந்து இந்த மானியம் வந்து எங்களுக்கு வாழை கண்டுக்கு அதாவது திசு கண்டுன்னு சொல்லி இப்ப கொடுக்குறாங்க பழைய கண்டுகளை போடுறதில்ல பழைய கிழங்குகளை போடுறதில்ல இப்ப வந்து நாங்க நவீனமா வாழை திசு கண்டுகள் போடுறோம் இந்த திசு கண்டுகள் வந்து விலை ஜாஸ்தியா இருக்குதுங்க அதை போடும்போது செலவு ஜாஸ்தி ஆகுது அதே மாதிரி வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் அது அமைக்கும் போதும் எங்களுக்கு செலவு அதிகமாகிறது அதுபோல இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு முன்னாடி நாம போட்ட உரமெல்லாம் போட முடியாதுங்க இப்ப வந்து இந்த வாட்டர் சாலிபிள்னு சொல்லி நீரில் கரையக்கூடிய உரம் வந்து போட வேண்டியது இருக்குங்க இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து அந்த வாழைய வந்து இப்ப இருக்கிற உயர் தொழில்நுட்பத்துல நம்ம பண்ணினா தான் நம்ம வந்து நல்ல முறையில வாழைய வளர்க்க முடியும் நல்ல முறையில வாழைய வளர்த்தா தான் நம்ம வந்து ஏற்றுமதி தரத்துக்கு கொண்டு போக முடியும் ஏற்கனவே அவர் சார் பாலமோகன் சொன்ன மாதிரி நம்ம வந்து இன்னும் ரொம்ப அட்வான்ஸா அதாவது ரொம்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை நம்ம கடைபிடிச்சா தான் நம்மளால ஏற்றுமதி பண்ண முடியும் அதனால இதுக்கெல்லாம் தேவையான மானியங்களை ஐயா அவர்கள் ஏற்கனவே நேத்தே வந்து அந்த கமிஷனர் அனுப்பிச்சு எல்லாத்தையும் பார்க்க சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணியிருக்கிறாரு மேலும் வந்து நாங்களும் இந்த கோரிக்கையை அவர் ஐயா கிட்ட வந்து அங்கே சென்னையில் பார்த்து சொன்னோம் சரி அதுக்கான ஏற்பாடு செய்வோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதனால உங்களெல்லாம் பார்த்ததில் அவர்களுக்கு ரொம்ப பெருமகிழ்ச்சியாக இருக்கும் ஐயா அவர்கள் வந்து எங்களுடைய வாழை விவசாயமும் அதை சார்ந்த வியாபாரமும் நன்கு பெருகுவதற்கும் எங்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கும் ஐயா அவர்கள் கருணை கூர்ந்து எங்களுக்கு வேண்டிய சலுகைகள் செய்யுமாறு பணிவுடன் எங்கள் வாழை விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கூட்டமைப்பின் சார்பாக மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாம்பழ உற்பத்தியாளர் சங்க தலைவர் சன்னாசி அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள் இன்று தேனி மாவட்டத்தில் சின்னமுழுவில் நடைபெறும் வேளாண்மை கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற வேளாண்மைத்துறை அமைச்சர் அண்ணன் வீரபாண்டியார் அவர்களே அவரோடு வருகை புரிந்திருக்கின்ற கூட்டுறவு மற்றும் சட்டத்துறை அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களே இங்கு வருகை புரிந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் தம்பி லட்சுமணன் அவர்களே அதோடு வருகை புரிந்திருக்கின்ற விவசாயத்துறை சேர்ந்த சார்பு அதிகாரிகளே மாவட்ட ஆட்சியர் அவர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு எனக்கு மாங்காய் உற்பத்தியை பற்றி கூறியிருக்கின்றார்கள் ஏர்முனைக்கு நேர் எதுவுமே இல்லை என்றும் நம் வாழிலே பஞ்சமே இல்லை என்கின்ற பழமொழிக்கு ஒப்ப நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட்டு அரசை அணுகினால் கிடைக்காத திட்டமெல்லாம் கிடைக்கிறது காத்திருக்கின்றது அந்த வகையிலே தலைவர் அவர்கள் விவசாய குடும்பத்திற்கு 7,000 ரூபாய் தள்ளுபடி செய்ததோடு இன்று நமக்கு குறிப்பிட்ட அமைச்சரையும் இந்த துறை அமைச்சரையும் இங்கே அனுப்பி இங்குள்ள விவசாயத்தில் என்னென்ன குறை இருக்கிறது என்பதை கேட்டதற்காக நமது ஏரியாவுக்கு தகுந்த மாங்காய் சாகுபடி காசா கல்லாமை சப்போட்டா செந்தூரம் இன்னும் இது போன்ற நிறைய வகைகள் இருக்கின்றன இதற்கு ஒவ்வொரு மரத்திற்கும் 10 மீட்டர் ஏறத்தாழ 30 அடி இடைவெளி இருக்க வேண்டும் அந்த இடைவெளியிலே பயிரிட்டால் நாம் நினைக்கின்ற சாகுபடியை ஏற்றவாறு எடுக்க முடியும் எனக்கு வாழையில ஏறத்தாழ வாழைக்காய் அனுபவமாக ஒரு 40 ஆண்டுகள் தொடர்ந்து அனுபவம் இருக்கின்றது 35 ஆண்டு காலமாக இந்த தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஏறத்தாழ 30 ஆண்டு காலமாக விவசாய தொழிலில் இருக்கின்றேன் வாழை என்பது நமது ஏரியாவிற்கு பணப்பயிராக இருந்தாலும் இங்கு இருக்கின்ற குறைகளை களைவதற்கு நாம் அரசாங்கத்தை அணுகித்தான் செய்ய வேண்டியது இருக்கின்றது நாளுக்கு நாள் மழை இங்கே இயற்கை நமக்கு சரியான இல்லாதபடியால் இன்று சொட்டு நீர் பாசனத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் இந்த சொட்டு நீர் பாசனம் என்பது மத்திய மாநில அரசுகள் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மானியத்தை இதுவரையில் அறிவித்து நமக்கு கிடைக்காமல் இருக்கின்றது இந்த நேரத்தில் நமது அமைச்சர் இருவரையும் இங்கு அழைத்து இந்த துறையின் சார்பாக வந்திருக்கின்ற அதிகாரிகள் அழைத்து நாம் நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம் நம்முடைய கோரிக்கையை ஏற்று
இருக்கக்கூடிய மானிய தொகையை பைப்லைன் சொட்டுநீர் போடுவதற்கு கிடைக்க ஆவணம் செய்யும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திராட்சை உற்பத்தியாளர் சங்கத்தின் யூபி கே ராஜன் அவர்கள் கருத்தரை வழங்குவார்கள். மாண்புமிகு தமிழக விவசாய அமைச்சர் அவர்களே, வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களே, அதிகாரிகளே, இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் விவசாய பெருமக்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது வணக்கம். நான் இங்கு வந்து முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல வந்திருக்கின்றேன். வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களிடம் 2001 நான் ஒரு வட்டம் பேசியிருக்கிறேன். செல்வேந்திரன் சார் கூட போய் ஒட்டம் சேர்ந்தது இல்லை. இதில் என்னன்னாக்க, கம்பம் பள்ளத்தாக்கு இஸ் ஃபேமஸ் ஃபார் கிரேப்ஸ். ஒரு 18 கிராமங்கள் இருக்குது. இந்த திராட்சை வந்து வேற எங்கேயுமே விளையாது, தமிழ்நாட்டில் கம்பம் பள்ளத்தாக்கில் மட்டும் விளையுது. இதனுடைய வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இதற்கு மார்க்கெட்டிங் கிடைப்பதில்லை. மொத்தம் வருஷத்தில் 3 சீசன் எடுக்கிறாங்க, 120 நாள் தான். ஆனால் இந்த பழத்தில் இருக்கிற ஒரு டேஸ்ட்டு, இதனுடைய இனிப்புத்தன்மை 23.5. ஈவன் உங்கள் சப்போட்டாவில் கூட கிடையாது. இந்த பழத்தை எடுத்துக்கொண்டு போய் சிஎப்டிஆரை மைசூரில் போய் நாங்கள் டெஸ்ட் பண்ணி, இதில் என்னென்ன பை ப்ராடக்ட், அதாவது வந்து இடுப்பு இந்த இந்த திராட்சையிலிருந்து எந்த விதமான பை ப்ராடக்ட் பண்ணலாம்ங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சோம். அதில் சிஎப்டிஆரை முக்கியமாக ஸ்குவாஷு, க்ரஷ், ஜூஸ், ஜாம், அப்புறம் வந்து லாஸ்டில் ஒயின், ஸ்பிரிட் கூட எடுத்து அதை டிஸ்டிலரியில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்காக வேண்டி விவசாயிகளுக்கு நான் எத்தனை வட்டம் சொல்லி அவங்களுக்கு எல்லா டெக்னாலஜிகளும் நமது ஆர்டிகல்ச்சர் மூலியமாகவோ மற்ற விவசாயத்துறை அதிகாரிகள் மூலமாகவோ நல்லபடியாக நடந்துட்டு வருது. விவசாயம் அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம விவசாயிகள் நல்ல முறைகளை செய்து கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் மார்க்கெட்டிங் இல்லாமல் கண்ட கண்ட வியாபாரிகள்லாம் வந்து சீட்டிங் பண்ணிட்டு 10 ரூபாய்க்கு அங்கே கொடுக்கறதுக்கு விலை இல்லாமல் அதே இடத்த இங்கே வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. வெளியே விவசாயிகள் கேட்டால் கொடுப்பது இல்லை. இதை நான் பல முறை பல மேடையிலும், ஈவன் நேஷனல் ரிசர்ச் சென்டர், நம்ம தேசிய ஆய்வுக் கழகம்னு சொல்லி நெல்லுக்கு வாழைக்கு பல இடத்துல வச்சுருக்காங்க, ஆனால் கிரேப்ஸுக்கு பூனாவில் வச்சுருக்காங்க. பூனாவில் போய் நான் மகாராஷ்டிராவில் போய் கேட்டதுக்கு, இப்போ இருக்கிற வெரைட்டி நல்ல வெரைட்டி, ஆனால் இதில் வந்து கீப்பிங் குவாலிட்டி, தட் இஸ் வைப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆகையால் இந்த கருப்பு பழத்தை நாம் வேறு இடத்துக்கு, அதாவது வித்தின் 24 ஹவர்ஸ் இதை கன்சியூம் பண்ணலாம். அதனால் கூடுதலாக நம்ம கொண்டு போக முடியாது. இங்கே ஒரு பெங்காலி ஒருத்தர் வந்தார், ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தாங்க, பிரான்ஸிலிருந்து வந்தாங்க, எல்லாருமே இதைத்தான் சொல்கிறாங்க. வைப்புத்தன்மை நிறைய இருந்தாக்க இதை நம்ம வந்து வெளி மாநிலங்களுக்கோ வெளியேவோ எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஆனால் வைப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம், நமது விவசாயிகள் வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் இல்லையா, அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏதோ ஒரு சில விவசாயிகள் இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. நிலத்தடி நீரில் எப்போ பார்த்தாலுமே நம்ம இரிகேஷன் வந்து சிஸ்டம் சரியில்லை. ஆகையினால் அந்த பழம் ஸ்பெஷலி மழை காலத்தில் ரொம்ப கெட்டு போகுது. ஏன்னா மழை வர்றது இவங்களுக்கு தெரியாது, முதலே தண்ணி கட்டிடுறாங்க. ரெண்டாவது மழை பெஞ்சு ஈரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த பழத்தில் இனிப்புத்தன்மையும் குறைவாகிறது, அதனுடைய வைப்புத்தன்மையும் குறைவாகி விடுகிறது. ஆகவே இந்த விவசாயிகளுக்கு ஒரு சின்ன சின்ன குறிப்புகளெல்லாம் கொடுத்து நல்ல முறையில் இந்த விவசாயத்தை அழிய விடாமல், நீர் குறைந்தபட்சம் ஒரு 10,000 ஏக்கர் இருக்குது, 18 கிராமங்கள், இதனுடைய குயிக் கிராப்ஸ், அதாவது 120 நாளில் நல்ல வருமானம். இதில் நமக்கு இந்த கருப்பு திராட்சையில் சீசன் போடுதோ போடலையோ அது வேறு விஷயம், அந்த பழத்தினுடைய நிறம் வருதோ வரலையோ, ஆனால் முக்கியமான வேலைகள் ஒன்று 5-6 வேலைகள், கபாத் அடிக்கிறது, அதுக்கு பிறகு வந்து மருந்து அடிக்கிறது, பிஞ்சறக்கிறது, இப்படி ஒரு 5-6 வேலை இருக்குது. இந்த வேலையில் நியர் அபவுட் 1 லேக் லேபர்ஸ், 100,000 தொழிலாளிகள். தேனி மாவட்டத்திலேயே ஒரு இண்டஸ்ட்ரி இருந்தால் கூட அது இந்த லேபருக்கு இது பண்ண முடியாது. அதை நீங்கள் கவர்மெண்டே வந்து நேராக கூட பார்க்கலாம், ஆர்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டுமல்ல, இந்த பழத்தை எடுத்து வியாபாரம் செய்கிறவர்கள் எத்தனையோ குடும்பத்தினர்கள்,
ஆக எல்லாரும் கலந்து ஒரு 1.5 லட்சம் தொழிலாளர்கள் இதில் விவசாயிகள் எல்லாமே சேர்ந்து இருப்பதனால இந்த தொழிலை இந்த விவசாயத்தை ஊக்குவிக்கும்படியில் ஊக்குவிக்கும்னா அட்லீஸ்ட் ஒரு நம்ம 15 ரூபா இந்த பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கு பிஸ்லரி வாட்டர் நம்ம பே பண்றோம் why can't we pay for this juice அதான் நான் கேக்குறேன் ஜூஸ் சாப்பிடலாமே ஒரு கிலோ பழத்துல 800 மில்லி அந்த ஜூஸ் வருது if you add some sugar and water you will get 2 liters per kilo இதே பிரஜா கம்பெனில ஜாம் பண்ணாங்க இன்டிபெண்டன்ட் ஜாம் அருமையா இருந்துச்சு ஒரு ஆர்லிக்ஸ் பாட்டில 250 க்கு 40 ரூபாய்க்கு விட்டாங்க ஆனா விலை ஜாஸ்தின்னு சொல்லி அதை விட்டுட்டாங்க இதவே காம்பினேஷன் பண்ணி நல்லா பைனாப்பிள் கூட ஜாம் மிக்சடு ஜாம் பண்ணோம்னா இந்த வேர்ல்டுக்கே சப்ளை பண்ணலாம் இந்த இந்தியாவில் ரயில்வேயில் இந்த ஜூஸ் சப்ளை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணிச்சுன்னா ஜூஸாகவே அடைக்கலாம் அதனால் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன் நான் இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் ஒரு தொழிற்சாலை அமைக்கணும்னு ஒரு தொழிற்சாலைனாக்க ஏதாவது ஜூஸ் பண்ணுறதோ ஜாம் பண்ணுறதோ ஸ்குவாஷ் கிராஷ் எது பண்ணுறதோ ஆனால் இப்போ ஒரு கம்பெனிக்கு ஸ்பிரிட் எடுத்து டிஸ்டிலரி கொடுக்குற மாதிரி பெர்மிஷன் கொடுத்துருக்காங்களாம் இந்த அம்ருத் டிஸ்டிலரி பெங்களூர் நான் முடிச்சிருவேன் அம்ருத் டிஸ்டிலரி பெங்களூர்லேருந்து அவங்க தான் இந்த பழத்தை எடுத்து கொண்டு போய் எல்லாம் டெஸ்ட் பண்ணி லாஸ்டில் வந்து தே வாண்டட் டு எஸ்டாப்ளிஷ் அன் இண்டஸ்ட்ரி ஃபார் டிஸ்டிலரி கலெக்டருக்கு எழுதியிருக்காங்க எல்லாருக்கும் எழுதியிருக்காங்க அதை தயவு பண்ணி விவசாய அமைச்சரும் வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும் கொடுத்தாக்க நமது விவசாயிகள் வருஷம் 365 நாளும் குறையாமல் ஒரு கிலோவுக்கு 15 ரூபா கிடைக்கும் என்பதை நான் உறுதிபட கூறிக்கொள்கிறேன் எல்லாத்தையும் விட இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் சின்னமனூரில் விவசாயிகளே வந்து விவசாயி அவர்களே வந்து விவசாய அதிகாரிகளும் மந்திரிகளே வந்திருக்காங்கிறது ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் இதை உரையை முடித்துக் கொள்கிறேன் வணக்கம் தென்னை உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக பாண்டியன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள் விவசாயிகளுடைய கருத்தரங்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய வேளாண் துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு வீரபாண்டியார் அவர்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வருவாய் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் அவர்களே எங்கள் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் எல் மூக்கையா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் போடி லட்சுமணன் அவர்களே மாவட்ட ஆட்சியர் அவர்களே விவசாய கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆணையர் அவர்களே இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விவசாய பெருங்குடி மக்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கம்பம் பள்ளத்தாக்கில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் 1000 விவசாயிகள் தென்னையை விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம் சமீப காலத்தில் தென்னைக்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கவில்லை இன்றைக்கு கொப்பரை மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை 28 ரூபாய்க்கு கொள்முதல் செய்கின்ற பொழுது ஒரு தேங்காயை விவசாய உற்பத்தி செய்வதற்கு 2.50 ரூபா வீதாவிலிருந்து 3 ரூபா செலவாகிறது அவர்கள் உரமிட்டு பராமரித்து பல்வேறு நிலைகளை பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் தென்னை தான் ஒரு பெருமைக்குரிய விவசாயம் கம்பம் பள்ளத்தாக்கில் விளைகின்ற தேங்காய்க்கு இந்திய மார்க்கெட்டிலே ஒரு பெரிய விலை இருந்திருக்கிறது அந்த அளவிற்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் பெரும் வறட்சியால் 1000 கணக்கான தென்னை மரங்களும் பட்டு போய்விட்டது இன்றைக்கு விவசாய நிலையின் சார்பாக ஏதோ பட்டு போன தென்னை மரத்திற்கு 150 ரூபாய் மட்டும் இழப்பீடு தொகை கொடுத்து விட்டால் ஒரு விவசாயனுடைய நிலை உயர்ந்து போகாது எனவே அரசு கடந்த காலத்தில் செய்ததைப் போல விவசாயிகளிடம் கொப்பரை கொள்முதல்களை 1 கிலோ 40 ரூபாய்க்கு கொள்முதல் செய்தாதான் ஏதோ விவசாயிகள் அவர்களுடைய வாழ்க்கையில சில வளங்களை பெற முடியும் இன்றைக்கு ஏழைகளின் சிரிப்பின் இறைவனை காண்போம் என்ற உன்னதமான அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் இதய தலைவர் டாக்டர் கலைஞரன் அவருடைய ஆட்சியிலே விவசாய பெருமக்கள் நல்ல நிலைக்கும் நல்ல அவர்களுடைய வாழ்விலே ஒளி வீசிட அமைச்சர் பெருமக்கள் நடவடிக்கை எடுத்து
கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கின்ற தென்னை விவசாயிகளுடைய வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சின்னமனூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். இந்த சிறப்பானதொரு கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்த ஒட்டுமொத்த விவசாயிகள் அனைவருக்கும், இங்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்துள்ள உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளுக்கும், வேளாண் துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய வீரபாண்டியார் அவர்களுக்கும், மற்றும் ஐபி அவர்களுக்கும், மற்றும் எங்களது தேனி மாவட்டத்தினுடைய சிறப்பான செயல்பாடுகளுக்கென்றே பெயர் பெற்ற அண்ணன் மாவட்ட செயலாளர் முக்கியா அவர்களுக்கும், தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெயர் பெற்று வருகின்ற போடி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய எஸ் லட்சுமணன் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துள்ள அரசு அதிகாரிகள் அனைவருக்கும், ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், சிறப்பானதொரு நல்லதொரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள விவசாய பெருங்குடி மக்களுக்கும், உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். நல்ல நிகழ்ச்சி நலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நேரத்திலே வாழை விவசாயிகள் மட்டுமல்ல, மற்றும் பல விவசாயத்துறைக்கென்று தனிப்பெயர் பெற்ற நமது தேனி மாவட்டத்தில் இயற்கையின் பிடியில் சிக்கியுள்ள ஒரு சில கிராமங்கள், அதாவது சின்னமனூர் ஒன்றியத்தை சார்ந்துள்ள மற்ற கிராமங்களில் விவசாயத்திற்கு போதுமான தண்ணீர் வசதி பற்றாக்குறையாக உள்ளது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஏற்கனவே ஏற்பாடு செய்துள்ள பல கால்வாய் திட்டங்கள் சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் அது தேவையற்ற ஒன்றாக உள்ளது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், சண்முகா நதிநீர் திட்டம் என்று ஒரு திட்டம் உண்டு. அது காலாவதியான திட்டமாக எனக்கு தோன்றுகின்றது. அதனுடைய பலன் யாருக்குமே உபய் சேரவில்லை. முறையாக சேர்ந்து மக்கள் பயன்பெற்றால் அது ஒரு நல்லதொரு திட்டமாக இருக்கும். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு இதை பணிவன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நல்ல